பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம் இப்போ ரெண்டாவதாக வந்த மீன்களை தான் பார்க்க போகிறோம். மொதல் வந்த மீன்கள் அவ்வளோ தீர்ந்துருச்சு. இது ரெண்டாவதாக வந்த மீன்கள். சாவாலை வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான சாவாலை, நல்ல பெரிய சைஸ் சாவாலை தான், தூண்டில் சாவாலை. அப்புறமா நவரை வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான நவரை. அப்புறமா சாலை, கரமடி சாலை, நல்ல பெரிய சைஸ் சாலை தான். அப்புறமா ரெட் ஸ்னாப்பர் வந்திருக்கு. அப்புறமா வெலை மீனில் பெருசு 400 கிராம் 450 கிராம் சைஸில் இருக்குது. அப்புறமா வெலை மீனில் சின்ன சைஸு, கிலோவுக்கு 5 நிற்கும். அப்புறமா வாவல் வந்திருக்கு, வெள்ளை வாவல், நல்ல கிலோவுக்கு 4 நிற்கக்கூடிய சைஸு. அப்புறமா குருவலை வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான குருவலை. அப்புறமா கருப்பு வாவல், கிலோவுக்கு 3-4 நிற்கக்கூடிய சைஸ் கருப்பு வாவல். அப்புறமா கடல் சீலா மீன் வந்திருக்கு, கடல் சீலா ஃபுல் மீன். அப்புறமா திருக்க மீன் வந்திருக்கு. அப்புறமா முரல் மீன் வந்திருக்கு, வாழா முரல். இந்த மீன்கள் எல்லாமே தேவைக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா நம்ம பீரிச் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.